ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்களுக்கு இப்போ செய்ய போகிறது மினி ஃப்ரிட்ஜ் இது டிசி ஃபேன் 12 வோல்டேஜ். ஃபேன் 12 வோல்டேஜ். இது கிச்சன் பேஸ்ட், இது பெல்டியர். இதில் டபுள் லேயர் இருக்குது. இது கூல், இது ஹாட். இந்த கூலை தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளுக்க வைக்கிறது, ரெஜியோமுக்குள்ளுக்க. இந்த பக்கம்தான் கூல், இது ஹாட். இதுதான் கீச்சிங் அலுமினியம் தகடு. நான் இதில் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். இதான் கிச்சிங். இந்த கிச்சிங் தகடும் கூல் ஃபேன் தான் இதில் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். இந்த தகடு இது கீழே இந்த பேஸ்ட்டை போட்டு இந்த கூல் பெல்டியரை போட்டு வச்சுருக்கேன். இதுதான் கூல் பண்ணுறேன். இதுதான் முக்கியமான விஷயம். இது ஐஸ்கிரீம். இது கீச்சிங் தகடு, இதுதான் பெல்டியர். நான் முதல் செய்து பார்த்ததால் பேஸ்ட் அடித்தபடி இப்படி கிடக்கு. இதெல்லாம் இந்த பக்கம்தான் கூல், இந்த பக்கம் கொட். இது டபுள் லேயர். நான் இப்போ பேஸ்ட்டு எப்படி பூசி ஃபிட் பண்ணுறேன்ட்டு காட்டுறேன். இது தெர்மல் பேஸ்ட், கிச்சிங் பேஸ்ட். இது தான் சரி. இது இனி மேலே இது கூல் பக்கம். இதுவும் கீச்சிங் தகடு தான். இப்படியே மேலே ஃபிட் பண்ணிட்டு, இது ஃபேன். பிறகு நாங்கள் நட்டை வச்சு பூட்ட வேண்டியான். உள்ளுக்க வைக்கிறது கூல், இந்த பக்கம் கொட். இதுதான் அந்த பெல்டியர் கூல், எழுத்தில்லா பக்கம் கொட். இப்படி ஃபிட் பண்ணும். பக்கம் இந்த கூல் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த ஃபேனை நாங்கள் வெப்பத்தை உறிஞ்சுறதுக்காக வேண்டி தான் இந்த ஃபேனை இந்த பக்கம் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபேன் உள்ளுக்க ரெஜியோமுக்கு உள்ளுக்க கூல் பண்ணுறதுக்கு இந்த ஃபேன். பெல்டியர் வயரும் ஃபேன் வயரும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறோம். கருப்போட சிவப்போட. இனி இதை கொண்டே பைக்கில் நாங்கள் ஜாயின் பண்ண போகிறோம். இது கலவை வெட்டிட்டு இதை நாங்கள் ஒட்டுவோம்.
இது பவர் பைக். இதை நாங்கள்